ஒவ்வொருவரும் தன் வாழ்நாளில் ஒரு முறையாவது பார்க்க வேண்டிய சில அரிய புகைப்படங்களின் தொகுப்புகளை தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். இந்த புகைப்படம் சென்னையில் 1969ஆம் ஆண்டு அறிஞர் அண்ணாவின் இறுதி ஊர்வலத்தில் எடுக்கப்பட்டதாகும். சுமார் 1.5 கோடி மக்கள் பங்கேற்ற இந்த ஊர்வலம் கின்னஸ் புத்தகத்தில் கூட இடம்பெற்றுள்ளது. 1903ஆம் ஆண்டு ரைட் சகோதரர்கள் தயாரித்த உலகின் முதல் விமானம் வெற்றிகரமாக வானில் பறந்தபோது எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. இது அகழ்வாராய்ச்சி செய்வதற்கு முன்பு மணலால் மூடப்பட்டிருந்த எகிப்து ஸ்பிங்க்ஸ் சிலையினுடைய புகைப்படம். இந்த புகைப்படம் சுமார் 160 ஆண்டுகளுக்கு முன்னர் எடுக்கப்பட்டதாகும். அதே ஸ்பிங்க்ஸ் சிலையினுடைய சமீபத்திய புகைப்படம் இது. ஆகஸ்ட் 15, 1947ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திர நாடாக அறிவிக்கப்பட்ட அன்று விடுதலைக்காக போராடிய மக்கள் சுதந்திரத்தை உற்சாகமாக கொண்டாடிய போது எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. புகை வண்டியை முழுவதுமாக படம் பிடிப்பதற்காக 1900ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட உலகிலேயே மிகப்பெரிய கேமராவின் புகைப்படம் இது. இந்த கேமராவால் எடுக்கப்பட்ட புகைப்படம் மட்டுமே 8 அடி நீளத்திற்கு இருந்ததாம். சரியாக 137 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது 1880ஆம் ஆண்டு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை பக்கிங்ஹாம் கால்வாயிலிருந்து எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. இந்தியாவின் தேசிய கீதத்தை இயற்றிய ரவீந்திரநாத் தாகூரும் மற்றும் உலகின் தலை சிறந்த விஞ்ஞானிகளில் ஒருவரான ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனும் ஒன்றாக எடுத்துக்கொண்ட புகைப்படம் இது. 1947இல் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் 2 நாடுகளாக பிரிந்த பின்னர் எல்லையில் இருந்த மக்கள் தங்களது சொந்த ஊரை நோக்கி பயணம் செய்த போது எடுக்கப்பட்ட புகைப்படம். 1912ஆம் ஆண்டு டைட்டானிக் கப்பல் மூழ்குவதற்கு முன்பு கடைசியாக எடுக்கப்பட்ட டைட்டானிக்கின் புகைப்படம் இது. இந்த புகைப்படம் ஒரே நேரத்தில் டைட்டானிக் மற்றும் ஒலிம்பிக் கப்பல் கட்டப்பட்ட நிலையில் இருந்தபோது எடுக்கப்பட்டது. தற்போது முன்னணியில் உள்ள ஆப்பிள் நிறுவனம் 1976ஆம் ஆண்டு தயாரித்து வெளியிட்ட முதல் கம்ப்யூட்டரின் புகைப்படம் இது. தமிழர்களின் சிறந்த கட்டிடக்கலைக்கு சான்றாக விளங்கும் தஞ்சை பெரிய கோவிலினை 1860ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. இந்த புகைப்படம் 2ஆம் உலகப் போரில் அணு ஆயுத சோதனையை நீருக்கடியில் நடத்திய போது எடுக்கப்பட்டதாகும். அதே புகைப்படத்தை டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வண்ணத்தில் மாற்றி வெளியிடப்பட்ட புகைப்படம் தான் இது. உலக அதிசயங்களில் ஒன்றான தாஜ்மஹாலை ஒவ்வொரு நாளும் பல லட்சக்கணக்கான புகைப்படங்கள் எடுக்கின்றனர். அதில் 1858ஆம் ஆண்டு முதலாக எடுக்கப்பட்ட தாஜ்மஹாலின் புகைப்படம் தான் இது. 1933ஆம் ஆண்டு நெதர்லாந்து கடல் பகுதியில் பிடிபட்ட சுமார் 2300 கிலோ எடை கொண்ட கிரேட் மாண்டா உயிரினத்தின் அரிய புகைப்படம் இது. மதுரையின் அடையாளமாக திகழும் மீனாட்சி அம்மன் கோவிலினை 1870ஆம் ஆண்டு மேலிருந்து எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. 1832ஆம் ஆண்டு உலகின் முதல் பயணிகள் ரயிலில் அமெரிக்க மக்கள் பயணித்த போது எடுக்கப்பட்ட அரிய புகைப்படம் தான் இது. 1937ஆம் ஆண்டு அமெரிக்க வேட்டையாளர் ஒருவர் உலகின் மிகப்பெரிய வெட்டுக்கிளியை துப்பாக்கியினால் சுட்டுக் கொன்ற பின்னர் எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. 1932ஆம் ஆண்டு தொம்பக்குளத்தில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டிற்கு ஒன்றாக சென்ற காமராஜர் மற்றும் கிருஷ்ணசாமி நாயுடுவின் அரிய புகைப்படம். 2ஆம் உலகப் போரின் முடிவில் ஹிரோஷிமா முற்றிலுமாக அழிக்கப்படுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன் எடுக்கப்பட்ட கடைசி புகைப்படம். இந்தியாவின் 11வது ஜனாதிபதியான அப்துல் கலாம் அவர்கள் 1951ஆம் ஆண்டு தனது கல்லூரி நண்பர்களுடன் எடுத்துக்கொண்ட அரிய புகைப்படம் இது.